ஹலோ மோட்டார் சைக்கிள் லவர்ஸ். இந்த ட்ரையம்போட ஸ்க்ராம்ப்ளர் 400X அப்படிங்கிற இந்த ஒரு ஸ்க்ராம்ப்ளர் பைக்கை பற்றின ஃபுல் அண்ட் ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயில்டாக நம்ம பார்க்கலாம். ட்ரையம்ப் இந்த ஸ்க்ராம்ப்ளர் 400Xை ரொம்பவே பெஸ்ட்டாக இந்தியாவில் லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸ்பீட் 400 இருக்கிறத விட நிறைய பெஸ்ட்டான கான்ஃபிகரேஷன்ஸ் இந்த ஸ்க்ராம்ப்ளர் 400Xல வந்து இருக்குது. இந்த பைக்கோட ப்ரைஸ் என்ன, இந்த பைக்கோட இன்ஜின் ஃபீச்சர்ஸ், ப்ரைஸ் அண்ட் தென் கலர்ஸ் என்ன இருக்குது அப்படிங்கிறத எல்லாத்தையுமே கொஞ்சம் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். உங்களுக்கு இந்த ஸ்க்ராம்ப்ளர் 400X பிடிச்சிருக்கா இல்லாட்டி ரோட்ஸ்டரான ஸ்பீட் 400 பிடிச்சிருக்கா அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்க்ராம்ப்ளர் 400Xை பொறுத்த வரைக்கும் ஸ்க்ராம்ப்ளர் 900 அண்ட் ஸ்க்ராம்ப்ளர் 1200 அப்படிங்கிற இந்த பைக்ஸ்லேருந்து டெரிவ் பண்ணி தான் இந்த ஸ்க்ராம்ப்ளர் 400X அப்படிங்கிற ஒரு நியூ மாடல் பார்த்தீங்கன்னா குளோபல் மார்க்கெட்டில் அன்வீல் பண்ணாங்க, இந்தியாவில் லான்ச்சும் பண்ணிட்டாங்க. இந்த ஸ்க்ராம்ப்ளர் 400Xை பொறுத்த வரைக்கும் 2,50,000 ரூபா எக்ஸ்ஷோரூம் ப்ரைஸில் இந்தியாவில் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஆனால் அக்டோபர் வரைக்கும் இந்த 400X அப்படிங்கிற ஸ்க்ராம்ப்ளர் மோட்டார் சைக்கிள் இந்தியாவில் அவைலபிளாக இருக்காது. அக்டோபரில் இருந்து தான் இந்த பைக் வந்து இந்தியாவில் சேல் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அது வரைக்கும் நீங்கள் ஸ்பீட் 400 தான் நீங்கள் பை பண்ண முடியும். இல்லனா நீங்க இப்ப புக் பண்ணிக்கலாம். ஸ்க்ராம்ப்ளர் 400X பாத்தீங்கன்னா அக்டோபர்ல தான் உங்களால பார்க்கவே முடியும். இந்த ஸ்க்ராம்ப்ளர் 400Xை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே பெஸ்டான ஒரு மோட்டார் சைக்கிள்ங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஆஃப் ரோடிங்க்கும் பாத்தீங்கன்னா பெஸ்டான செட்டப் இருக்கக்கூடிய ஒரு ஸ்க்ராம்ப்ளரா தான் இந்த பைக்கை நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மேட் காக்கி கிரீன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபியூஷன் ஒயிட், கார்னிவல் ரெட், பேண்டம் பிளாக் அண்ட் சில்வர் ஐஸ் அப்படிங்கிற நிறைய கலர் ஆப்ஷன்ஸும் இந்த ஸ்க்ராம்ப்ளர் 400Xல வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இந்த பைக்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எனி கைண்ட் ஆஃப் ரைடர்ஸ் நீங்கள் ரொம்ப கம்ஃபர்டபுளாக ரைட் பண்ணலாம் அப்படிங்கிறதும் பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த ஸ்க்ராம்ப்ளர் 400Xோட இன்ஜின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெஸ்டான இன்ஜின்ங்க. 398.15cc சிங்கிள் சிலிண்டர் லிக்விட் கூல்ட் 4-valve இன்ஜின் யூஸ் பண்ணியிருக்காங்க. DOHC மோட்டார் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. பாஷ்ல இருந்து எலக்ட்ரானிக் ஃபியூல் இன்ஜெக்ஷன் சிஸ்டம் யூஸ் பண்ணியிருக்காங்க. லிக்விட் கூலிங் இருக்கிறதுனால நமக்கு இந்த பைக் ஆஃப் ரோடிங்காக இருக்கட்டும் இல்லாட்டி எவ்வளோ ஒரு பெஸ்ட்டான விஷயம் ஹீட்டான டைமில் கூட நம்மளால் வந்து பெஸ்ட்டாக வந்து ரைட் பண்ண முடியும். இந்த இன்ஜின் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய மேக்ஸிமம் பவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 40 ஹார்ஸ் பவரும் 37.5 நியூட்டன் மீட்டர் டார்க்கும் வந்து ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய இன்ஜின் கொடுத்துருக்காங்க. இந்த பைக்கோட சர்வீஸ் இன்டர்வல் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 16,000 கிலோமீட்டர் இல்லாட்டி 12 மாதம், ஒரு வருஷம். நீங்கள் இந்த ரெண்டுத்தில் எதை வந்து ஃபர்ஸ்ட் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணுறீங்களோ அப்போ நீங்கள் வந்து சர்வீஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 6 ஸ்பீட் கியர் பாக்ஸ் வந்து இந்த பைக்கில் கொடுத்துருக்காங்க. அசிஸ்டன்ட் ஸ்லிப்பர் கிளச்சும் இருக்கு. இந்த பைக்கோட ஸ்க்ராம்ப்ளர் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். பிரேக்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 320mm சிங்கிள் டிஸ்க் ஃப்ரண்ட்லையும் ரியரில் பார்த்தீங்கன்னா 230mm சிங்கிள் டிஸ்க்கும் கொடுத்துருக்காங்க. டியூவல் சேனல் ABS அவைலபிளாக இருக்குது. அட் த சேம் டைம் ட்ராக்ஷன் கண்ட்ரோலும் பார்த்தீங்கன்னா இந்த பைக்கில் அவைலபிளாக இருக்குது. இந்த பைக்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீல் டைப்பில் கேஸ்ட் அலுமினியம் அலாய் வீல்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அதுவும் ட்வின் சைடட் ஸ்விங் ஆர்ம் வந்து கொடுத்துருக்கிறதுனால ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். 10 ஸ்போக் அலாய் வீல்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா பேஸ் வேரியண்ட்லேருந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த பைக்கில் 100/90 செக்ஷன் டயர் ஃப்ரண்ட்லையும் 140/80 செக்ஷன் டயர் ரியர்லையும் வந்து கொடுத்துருக்காங்க. கீ ஃபியூச்சர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த பைக்கோட டிசைன் அண்ட் இன்ஜின், இதோட பில்டு குவாலிட்டி அப்படின்னு சொல்லலாம். சஸ்பென்ஷன் செட்டப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 43mm அப்சைட் டவுன் ஃபோக் வந்து கொடுத்துருக்காங்க. ரியரில் மோனோஷாக் சஸ்பென்ஷன்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த பைக்கை பொறுத்த வரைக்கும் ட்வின் சைடட் காஸ்ட் அலுமினியம் அலாய் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்ல பைக்கோட ஸ்டெபிலிட்டி ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். இந்த பைக்கோட டைமென்ஷன்ஸுங்க, நீங்கள் ஸ்பீட் 400ஓட கிரவுண்ட் கிளியரன்ஸை பார்க்குறத விட இந்த பைக்கோட கிரவுண்ட் கிளியரன்ஸ் கண்டிப்பாக பெஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. சீட்டோட ஹைட் 835mm, கர்போட வெயிட்னு பார்த்தீங்கன்னா 186 கிலோகிராம் வந்து கொடுத்துருக்காங்க. 13 லிட்டர்ஸ் ஆஃப் ஃபியூல் டேங்க் கெப்பாசிட்டி அவைலபிளாக இருக்குது. டிஜிட்டல் அனலாக் இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க இந்த ஸ்க்ராம்ப்ளர் 400Xல. இதில் உங்களால் ABS லைட், ஃபியூல் கேஜ், கிளாக், ஆயில் டெம்பரேச்சர் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்துக்க முடியும். லைட்டிங் செக்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா LED ஹெட்லாம்ப்ஸ் வித் LED DRLஸோட கொடுத்துருக்காங்க. LED டெயில் லேம்ப் இருக்கு, ஆனால் இண்டிகேட்டர்ஸ் உங்களுக்கு LEDல தான் கொடுத்துருக்காங்க. இந்த பைக்கில் USB சார்ஜிங் போர்ட் இருக்கு. பில்லியனுக்கு ஃபுட் ரெஸ்ட், எலக்ட்ரிக் ஸ்டார்ட் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக பில்லியனுக்கு U ஷேப் கிராப் ரேல்ஸும் அவைலபிளாக இருக்கு.
இந்த பைக்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக் throttle கண்ட்ரோல் அப்படிங்கிற ஒரு விஷயம் கொடுத்துருக்காங்க. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் சைலன்சர் வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வைடான ஹேண்டில் பார் இருக்குது. அப்ரைட்டான கமாண்டிங் ஹேண்டில் பார் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா ட்ரையம்ப் வந்து சொல்லியிருக்காங்க. ஸ்விட்சபிள் ஏபிஎஸ் இருக்குங்க. ஸோ நீங்கள் ரியரில் இருக்கக்கூடிய ஏபிஎஸ்ஸை வேணும்னா ஆஃப் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம். ரொம்பவே ப்ரீமியமான ட்ரையம்போட மோடா சைக்கிள்ஸ் வெறும் 2,50,000 ரூபா. ஸ்பீட் 400 பார்த்தீங்கன்னா 2,23,000 ரூபாய்க்கெலாம் நீங்கள் வாங்க முடியும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மலாம் கனவுல கூட நினைச்சிருக்க மாட்டோம் இந்த மாதிரி பிரைஸ்ல ட்ரையம்போட பைக்ஸை வாங்க முடியுமா அப்படிங்கறத. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலை எக்ஸ்ப்ளோர் பண்ணி பாருங்க. நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்ஸ் இருக்கு. தேங்க்யூ.